ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம டியோடாப்ல இருந்து சூப்பரான ப்ராடக்ட் பார்க்க போறோம். இதுதான் ஜூஸ் மேக்கர் இன்ஃபியூசர் பாட்டில். இந்த வாட்டர் பாட்டில்ல என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, ஒரு சைடு ஜூஸ் போடுற ஆப்ஷனும் இன்னொரு சைடு நார்மலா யூஸ் பண்ற வாட்டர் பாட்டில் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா டிசைன் பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. ஒரு சைடு நம்ம ஜூஸும் போட்டுக்கலாம், இன்னொரு சைடுல அந்த ஜூஸை வாட்டர் பாட்டில் வழியா குடிச்சிக்கலாம். இந்த பாட்டில் கண்டிப்பா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து எந்த ப்ராடக்ட் பத்தி பார்க்க போறோம்னா, முதல்ல வாயை ஓபன் பண்ணி வச்சா எந்த ஷேப்ல இருக்குமோ அதே ஷேப்ல இந்த ப்ராடக்ட் இருக்கு. இதுதான் அட்ஜஸ்டபிள் ஷூ ஆர்கனைசர். நீங்க யூஸ் பண்ற ஷூ ஸ்லிப்பர்ஸை இந்த ஸ்டாண்ட்ல வச்சுக்கலாம். அடுத்து இது ஒரு கார்டு ஹோல்டர். உங்களுடைய ஐடி ப்ரூஃப் அண்ட் டெபிட் அண்ட் கிரெடிட் கார்டு வைக்க யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்த ப்ராடக்ட் எனக்கு பர்சனலா ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட். நான் வந்து ட்ரூலி காட்டேஜ் வெப்சைட்ல வாங்கியிருக்கேன். எனக்கு எப்பவுமே ஒரு ட்ரெடிஷனல் டச் இருந்தா ரொம்பவே பிடிக்கும். நார்மல் பாயில ரெட் கலர் பார்டர் வச்சு அழகா பாக்ஸ் செஞ்சிருக்காங்க பாருங்க. அடுத்து ஒரு மினி சைஸ் பாய் ஒன்று வாங்கியிருந்தேன். ரெண்டு ப்ராடக்ட்டுமே சூப்பரா இருக்கு. ப்ராடக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.